ஒரு நாள்ல பாருங்க பாருங்க. அங்கால கீழே ஒன்றுமே தெரியல.
இல்லை ப்ரோ. இங்கே ஒரு பழம். காஃபி டீ எப்படி இந்த பிச்சு காட்டவா? கருப்பு கருப்பு டீ கருப்பு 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 ஓகே. அப்போ இது இல்லையா? அந்த இதில் இருக்கிற ஒரு உனக்கு எட்டும் இங்கேவா? காட்டுக்குள்ளேலாம் இருப்பாங்க. அதுபடி கலக்கக்கூடாது. இல்லை அந்த குருவி சவுண்டில் வர்றது. குட்டி இருந்தால் எதுவும் வராதா? வரலையே. போகிறதுக்கு சொல்கிறேன். ஆ இந்த வண்டியில் என்னன்னா இந்த வண்டியில் சேஸ் இருக்குது. சொன்ன ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கீழே ஓடுது. கீழே இறங்கிட்டு மேலே எப்படி ஏறுறது? எப்போ அம்மா மங்கி கலட்டிட்டு போனா நல்லா. வரேன். ஆட்டி விட தக்காளி காய்
இதை பிடிக்க முடியுமா? ஜாஸ்தி இதை பிடிக்கிறீங்களா? ஏதோ சவுண்டெல்லாம் கேட்கறது. இந்த காற்று கை கடிச்சு விட்டு மிளகி மிளகி இப்படி தான் இருக்கும். மூண்டாஞ்ச காணும் தானே. வண்டு